ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ஓ மை காட் சேனல். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். உடச்ச கடலையும் மீதமுள்ள சாதமும் பயன்படுத்தி கட்லட் எப்படி பண்ணுறது பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு சாதம், 50 கிராம் உடச்ச கடலை, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, பொடியாக கட் பண்ண இஞ்சி, கொஞ்சமாக சோம்பு, தேவையான அளவு சால்ட்டு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உடச்ச கடலையை மிக்ஸி ஜாரில் போட்டு ரன் பண்ணிக்கலாம். ரன் பண்ணியாச்சு. ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதே ஜாரில் ஒரு கப்பு சாதத்தை ரன் பண்ணிக்கலாம். ரன் பண்ணியாச்சு. இதையும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் அரைச்ச சாப்பாடு ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்ச உடச்சிக்கல் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண இஞ்சி, சோம்பு, சால்ட்டு தேவையான அளவு. இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. அது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கட்லெட்டுக்கு ஷேப் ரெடி பண்ணிக்கலாம். கையில் லைட் எண்ணெய் தடவிக்கோங்க, சாப்பாடு ஒட்டாமல் வரதுக்காக. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேனில் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். பேன் வச்சுருக்கோம். பேன் ஹீட் ஆகிட்டு இருக்கு. இதில் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இது ஒன்றுனா வச்சிடலாம். ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம திருப்பிடலாம். இதே மாதிரி எல்லாமே திருப்பி போட்டுக்கோங்க. எல்லாமே திருப்பியாச்சு. இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம வெளில எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எல்லாமே ஒரு பிளேட் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நான் பார்க்கவே சூப்பராக இருக்குது. வாங்க டேஸ்டிங் போயிடலாம். கட்லட் ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப சீக்கிரமாக பண்ணக்கூடிய ரெசிபி இது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓ மை காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.